ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தனாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம எக் பிளான்ட் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய கத்திரிக்காய் 2 எடுத்துருக்கேன். 2 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 கொத்து கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன். இப்போ இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம மசாலா போட்டு பிசைஞ்சிக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சிடலாம். இதை கத்திரிக்காய் நல்லா மசாலாவில் தடவி வச்சாச்சு. கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். சூப்பரான கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி.